okweserera nga tuyiwamu muno nga tugoya. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இதுக்கு சைட் டிஷ் ஒன்று சொன்னாங்க பாருங்க. எனக்கு நம்ம ஊர் ஞாபகம் தான் வந்தது. நம்ம அதை தூங்குறது. நான் சொன்னேன் அவங்க கிட்ட எனக்கு லுகாண்டா கற்றுக் கொடுங்கன்னா நல்லா நிறைய பேசுகிறாங்க. அவங்க ஃபுட்டெல்லாம் இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்குறோம். நம்மளோட ஃபுட்டு இப்போ லுகாண்டா, அதுக்கப்புறம் வந்து பாலே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வெண்மை கிச்சன். இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து உகாண்டாவில் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அவங்க வந்து இங்கே உள்ள லோக்கல் ஃபுட்டு தான் வந்து நமக்கு சமைச்சு காமிக்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து மட்டோக்கி நான் வந்து வீட்லேயே நான் சமைச்சு காமிச்சிருக்கேன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபுட் தான் சமைக்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வெண்மை கிச்சன் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோவை கன்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க தான் நமக்கு வந்து ஒரு ஃபுட்டு சமைச்சு காமிக்க போகிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட கேட்போம். ஹலோ, how are you? I'm okay, how are you? Yeah, I'm fine. What's your name, please? My name is Maureen. Maureen. Yes. Yeah. Okay. What are you going to cook today? Yeah, I'm going to cook Kalo. Kalo. Yes. Another name in Luganda? It is Kalo for Watolo, for... Many names. No, yes. Okay. இன்னைக்கு நமக்கு அவங்க வந்து கலோ தான் சமைக்க போகிறாங்க. இது கலோ அப்படிங்கிறது லுகாண்டா லாங்குவேஜ், லோக்கல் லாங்குவேஜ். கலோ அப்படின்னா மரவள்ளிக்கிழங்கு மாவோட நம்ம மில்லட் ஃப்ளோர் இருக்குல்ல, ராகி மாவு, அதையும் மிக்ஸ் பண்ணி கிண்ட போகிறாங்களாம். அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரைட்டாக சமைக்க போயிடலாம். புரிஞ்சிருச்சு, ஏன்னா தண்ணி கொதிக்குது. Now first boil water. ஓகே. கெட்டில்ல அவங்க தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வந்து தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இதுதான் சார்கோல் அடுப்பு. இந்த சார்கோல் அடுப்பை பற்றி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இவங்க வந்து வீட்டில் சின்னதாக தனியாக ஒரு கிச்சன் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் இந்த மாதிரி விறகடுப்பு எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த தண்ணி சூடு பண்ண தண்ணி தான் விறகடுப்பு. அப்படின்னா நம்ம விறகு கிடையாது, அந்த சார்கோல், அந்த கறி கட்டை நம்ம டீ கடையிலலாம் வைப்போம்ல, அதை வச்சு சமைப்பாங்க. That is Kalo. Kalo means cassava flour. Yes. And ragi flour. Yes. நம்ம மரவள்ளிக்கிழங்கு மாவையும் இது அது என்ன மில்லட் ஃப்ளோர் அப்படின்னா ராகி மாவு, கேழ்வரகு மாவையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம சமைக்க போகிறோம். நம்ம ஊரில் கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு காலத்தில் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. நம்ம ஊர்லேயுமே வந்து சமைச்சு சாப்பிட்ருப்போம். எனக்காக மேட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. தேங்க்யூ. Okay. We are about to mingle. After boiling water, okay, we mingle. You are going to okati tugenda goya bwegesera bulungi nga gamaze okweserera ddala nga tuyiwamu muno nga tugoya. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு இந்த மாவு வந்து மிக்ஸ் பண்ணிடுவாங்களா, அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவாங்களா, அதான் கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. அதனால எனக்கு புரிஞ்சது லுகாண்டா. netufumba n'ebijanjalo ng'olaba beans. But long Luganda. Beans they are so good. Beans. Yes. We are going to taste bean them. soup is good for this one. Yes. Even groundnuts with fish. Yeah. Dry fish. Okay. And chicken. கருவாட்டு குழம்பு. They are good. இதுக்கு சைட் டிஷ் ஒன்று சொன்னாங்க பாருங்க. எனக்கு நம்ம ஊர் ஞாபகம் தான் வந்தது. என்னன்னா கருவாட்டு குழம்பு. கடலை அரிசி இருக்குல்ல, கடலை அரிசி, வேர்க்கடலை, அதை அரைச்சி ஒரு குழம்பு வைப்பாங்க. ஸோ அதில் வந்து கருவாடு போட்டு குழம்பு வைப்பாங்களாம். அது சூப்பராக இருக்குமா. கருவாட்டு குழம்பு, பீன்ஸ் குழம்பு, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். In our tradition, let's use this to sigli with the sepich. Okay. Yes. ட்ரெடிஷ்னலில் சமைக்கணும், அப்படி ட்ரெடிஷனாக சமைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சிக்ரி யூஸ் பண்ணுறாங்க. இல்லைன்னா அவங்க கரண்ட் அடுப்பு, கேஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்களாம். Now it's ready. It's ready. Okay. It's ready. Farida, jampa amanda tuongereko. நான் சொன்னேன் அவங்க கிட்ட எனக்கு லுகாண்டா கற்றுக் கொடுங்கன்னா, அதனால நிறைய பேசுகிறாங்க. ஒவ்வொரு வார்த்தை தான் என்னால் கற்றுக்க முடியுது. Yangu ajaleta tuongereko amanda tusobole okugoya afumbe.
என்ன வெண்பா? What about matoke? Do you know how to cook them? Yeah, I know. Last time Even I to cooked peel. Last time I cooked This one was matoke. of ours in the banana leaves, like this Yeah, one. I know. With the banana fibers. Yeah, last time we cooked at my home. இப்போ வந்து நாங்க வந்து தண்ணி வந்து இதுல ஆட் பண்ண போறோம். Tabula. Oh, I mix. Like that. Okay. Sorry. Use that Cloth. Yes. You do like this. அடி பிடிக்குது. I add water. Yeah. You add water. It is hot. Yeah. At quarter. Get them. இது வந்து நம்ம ஊர் களி மாதிரியே தான் இருக்கு. ராகி மாவு தான் அதிகமாக சேர்த்துருக்காங்க. மரவள்ளிக்கிழங்கு மாவோட ராகி மாவு வந்து சேர்த்து இந்த மாதிரி கிண்டுறாங்க. நம்ம கூழ்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். இந்த போரேஜ்னு சொல்லுவோம்ல, அது வந்து ரொம்ப லிக்யூடாக இருக்கும். இது வந்து களி. Sorry. Like this. Oh. சரி. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இல்லை நம்ம ஊரில் மாதிரியே நம்ம ஊரில் களியில் வந்து கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க நம்ம பாட்டி காலத்துல எல்லாம். அதே மாதிரி இவங்களும் வந்து கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடுவாங்களாம். இதெல்லாம் இவங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு தான். ஆனால் இன்னமும் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கல்யாணத்துல எல்லாம் இருக்கும். ஆனால் நான் போன கல்யாணத்துல எல்லாம் இந்த ஐட்டம் இல்லை. அங்கே அது வந்து மட்டோக்கே தான் ஃபேமஸ் அந்த கல்யாணத்துல எல்லாம். Come on, Mingo. Okay. They remove all these ones. Yeah, I understand. நல்லா மனமா இருக்கு. What is the side dish today for this one? Sorry? Soup. Soup. Which soup you are with using? Beans. They told me you want beans. Beans, yeah. Yes. But I have even the peanuts. Peanut soup also? Yes. Okay. I think is it ready? Not yet. Slikao. அந்த குட்டி பாப்பா அவங்களோட பேபி. இப்போ களி ரெடி ஆயிருச்சு. This one we call it in our place, kali. Kali. Yeah. Do you eat it? Yes. Hey. But we use only ragi flour. Okay. Not mixing. Not mixing. Yeah. But you mixed with the cassava flour. If you want, you mix with cassava. If you don't want, you take free. நமக்கு வேணும்னா மரவள்ளிக்கிழங்கு மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கறாங்க. Eswani. Hi baby. என்ன பண்றீங்க? உங்க அம்மா என்ன பண்றாங்க? It's now ready. Ready, okay. Okay, yeah. Put it here. Yeah, yes. Plate வச்சிட்டு ரெடியா இருக்கேன் நான். Now soup. Soup. Yes. நான் கொஞ்சம் சாப்பாடு டேஸ்ட் பார்க்கிறதுக்கு தான் கேட்டேன். அவங்க அப்படியே வச்சிட்டாங்க எனக்கு. It's not going to all. I'm not going to eat you all. Open and not for you all. That now one this is what? the soup. Beans. Beans soup. அங்க காமிங்க beans soup. என் பொண்ணு ஸ்கூல்ல சாப்பிடுற சூப் இதுதான். That is it. Farida. செமையா மணக்குது. அப்படியே அந்த கேழ்வரகு களி ஞாபகம் தான் வருது. Now this is beans.
இதுதான் வந்து பீன்ஸ் குழம்பு. பீன்ஸ்னா அந்த நம்ம சொல்லுவோம்ல கிட்னி பீன்ஸ்னு, நான் என்னோட வீடியோஸ்ல எல்லாம் சொல்லியிருப்பேன். ரெட் கலர்ல இருக்கும். அது ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும், ட்ரையாகவும் கிடைக்கும். அந்த பீன்ஸை தான் வச்சு குழம்பு வச்சிருக்காங்க. இது நமக்கு ரொம்ப டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால முன்னாடியே வந்து வச்சுட்டாங்க. பாட்டி எல்லாம் இருக்கும்போது சமைச்சு கொடுப்பாங்க, அந்த ஞாபகம் வருது. சூப்பரா மணக்குது. இங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய ராகி கிடைக்கும். கேழ்வரகு வந்து நிறைய கிடைக்கும் இங்க. குழம்பு இவ்வளவுமா நான் சாப்பிட போறேன். That is beans. Okay. You get tomatoes, green pepper, onion, salt. You put them. Okay, okay. நாங்கள் வந்து கலோ வந்து ஆறட்டும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணுறோம். அதுக்கடையில் அவங்க வந்து எனக்கு இலை சாப்பாடே போட்டுருவோம்னு இலையெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் வந்து அவங்கெல்லாம் பிளேட்டில் தான் சாப்பிடுவாங்களாம். அவங்க ஊரில் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக சாப்பிட்றது தானே இலையில சாப்பிட்றது. ஸோ நமக்கும் ட்ரெடிஷ்னல் தான். ஆனால் நம்ம இன்னும் அதை வந்து நம்மளும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து அது ஆறுறதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோ கண்டிப்பாக என்னால் சாப்பிட முடியாது, கம்மியாக தான் சாப்பிடுவேன். Yeah. That's right. You add some more. The balance my husband will eat. Okay. Okay, thank you. What about beans soup? Soup I put it there. Yeah. I think enough. It's hot. How do you eat? This one just you take Let and me first wash my hands, I show you. அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னு நான் வந்து கேக்குறேன். I put for you soup. No problem. I eat like this. ஏன்னா நமக்காக அவங்களும் சாப்பிட்டு காமிக்க போறாங்க. Okay, I pick. You pick. And touch here. Yes, they do it like this. It's hot. Very tasty. Very tasty. களினா எப்படி இருக்குமோ அதே தான். இதில் கொஞ்சம் அந்த மரவள்ளிக்கிழங்கு மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசமான மனம் வருது. இதான் பீன்ஸ். வேணுமா? பார்க்க வச்சு சாப்பிட்றோம். I tried today your food. Next time you try my food, okay? I will cook for you. That is good. அவங்களுக்கு என்ன குக் பண்ணி கொடுக்கலாம் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. Yasigira yoseka binika yamazi. அவங்க ஃபுட் எல்லாம் இப்ப நம்ம வந்து சாப்பிட்டு பாக்குறோம். நம்மளோட ஃபுட் அப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது வந்து இட்லி தோசை. அது இல்லாம வேற நம்ம சாப்பாடு அவங்களுக்கு என்ன வந்து நம்ம சமைச்சு கொடுக்கலாம். ஆனா சப்பாத்தி அந்த லிஸ்ட்ல கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு நல்லா சப்பாத்தி தெரியும், ஒயிட் ரைஸும் தெரியாது. ஒயிட் ரைஸ் அவங்களுக்கு தெரியும். அது இல்லாம வேற என்ன நம்ம அவங்களுக்கு ட்ரை பண்ண சொல்லலாம் நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஃபுட் அப்படிங்கறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. பீன்ஸ் குழம்பு. What's your name? Farida. அவங்க பேரு ஃபரிதா. What's your second name? What? Aikol. Central or which part in Uganda? Central? Sorry? Which part she is from? Ogera buli gobe ewamwe. மசிண்டி அவங்களோட சொந்த ஊரு. நாங்க மசிண்டி போயிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன், போய் பாருங்க. மசிண்டி full of forest. Too much forest மசிண்டி. Masindi is far. Para. You don't know. Para. I don't know. Forest. National Park. Yes. I went last 2 months before. Yeah. Family trip. ஒவ்வொரு ட்ரைப்ஸுக்கும் இங்கே ஒவ்வொரு ஃபுட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். லாஸ்ட் டைம் நான் மட்டோக்கே சமைக்கும் போது அங்கே உள்ளவங்க வந்து நீங்கள் மட்டோக்கே வந்து வேற ஒரு ட்ரைப்ஸோட ஃபுட்டு, உங்கள் ஃபுட்டும் வந்து நீங்கள் சமைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். புகாண்டன் அண்டு பன்யாங்கோலே அவங்களோட ஃபுட்டு தான் வந்து மட்டோக்கே. இப்போ பார்த்தீங்கன்னா இது யாரோட ஃபுட் அப்படிங்கிறத அவங்க கிட்டே கேட்கலாம். கேன் யூ எக்ஸ்பிளைன் மீ? இப்போ நமக்கு வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க இது எந்த ட்ரைப்ஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, எந்த ட்ரைப்போட ட்ரெடிஷ்னல் ஃபுட் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. யா
Now you tell me which types like this food. Batolo, Batolo, banyankole, Banyankole. banyolo, What? abanyolo. Abanyolo. Oh, they are from northern These ones from West, northern Uganda. Bachiga, Abachiga. Pachika. They also eat kalo. Oh, Yeah. okay. Even port portal. Fort bottle, that is batolo. Batolo. Yes. Oh, Port Portal. Even northern Uganda. Northern Ugandans No, also like Gulu, Lila. நான் இப்பதான் இவங்க ட்ரைப்ஸ் எல்லாம் வந்து நேம் கத்துக்கிட்டு வர்றேன், அதனால தான் அவங்களே வந்து நான் சொல்ல சொன்னேன். Mbale. பாலே. ஓகே. Soloti. They also use kalo. ஓ, கலோ. Yeah. கலோ வந்து யாராருக்கெல்லாம் ட்ரெடிஷ்னல் ஃபுட் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. இதனால நான் உங்களுக்கு சொல்றேன். நார்த்தன் உகாண்டா, அதுக்கப்புறம் வந்து பாலே, அதுக்கப்புறம் ஃபோர்ட் போர்ட்டல், இவங்க எல்லாருக்கும் வந்து ட்ரெடிஷ்னல் ஃபுட் வந்து இந்த ஃபுட்டு தான். கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி யுகாண்டா பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம வெண்மை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பாய். இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்ப்போம். பாய்.